வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய பிபிஎம் எலக்ட்ரானிக்ஸில் நம்ம எமர்ஜென்சி லைட்டு நிறைய பார்த்துருப்போம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கம்ப்ளைண்ட்ஸ் என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய டெய்லி கேஜெட்ஸ்லேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் யூஸ் பண்ணுறாங்க. டார்ச் லைட்டு எல்லாத்துலேயும் என்னென்னா சார்ஜிங் கம்ப்ளைண்ட் இஷ்யூ ஆகுது. இது என்ன பிரச்சனை எப்படி அப்படின்றத விஷயங்களை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக கொஞ்சம் சர்க்யூட் போர்டை நான் வச்சுருக்கேன். இது நான் எமர்ஜென்சி லைட்ஸு, டார்ச்சு இந்த மாதிரி இதிலேருந்து எடுத்தது. ஓகேவா? இப்போ இதை நம்ம வாயால் ஆக்சுவலாக காட்டி சொல்கிறத விட இதை ஒரு சர்க்யூட் போர்டாக எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு நோட் எடுத்துட்டேன். இனிமேல் வரக்கூடிய விஷயங்கள்லேயும் இந்த மாதிரி கொஞ்சம் சொல்லலான்னு பார்க்குறேன். ஓகே, பாருங்கள். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போது இதில் பார்த்திங்கன்னா என்ன இருக்குது அப்படின்றத அப்படியே நான் வரைய போகிறேன். ஆக்சுவலாக நம்ம இங்கே ஒரு ஏசி லைன் எடுத்தாச்சு. இங்கே இதுதான் ஏசி இன்புட் கொடுக்குறோம். ஆக்சுவலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கரண்ட்டு ஒன்று டைரெக்டாக போய் டயோடுக்கு போகுது. ஓகேவா? டயோடுக்கு போகுது ரெக்டிஃபை ஃபங்க்ஷனுக்காக. இன்னொன்று என்ன ஆகுதுன்னா, இன்னொரு இது பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் லைன்லேருந்து போகுது. ஓகேவா? இங்கே இருக்க வரும் கெப்பாசிட்டர் ஜாயினிங் இங்கேருந்து இப்படி போகுது. ஓகே, ஃபஸ்ட்டு ஏசி இன்புட்டு, ஏசி இன்புட்டு. ஓகே, ஏசி இன்புட்டை ஏசி இன்புட்டில் என்ன பண்ணுறோம், ஒரு கெப்பாசிட்டர். இந்த கெப்பாசிட்டருக்கு அப்புறம் அப்படியே ஒரு சீரீஸாக பேரலாக ஒரு ரெசிஸ்டர் கொடுத்துருக்கோம். இந்த ரெசிஸ்டர் ஒரு கெப்பாசிட்டர். இது என்ன பண்ணுதுன்னா ரியாக்டன்ஸ் ஃபங்க்ஷன். ஆக்சுவலி இந்த கெப்பாசிட்டர் ரியாக்டன்ஸ் ஃபங்க்ஷன் ஆகுது. இந்த ரியாக்டன்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வோல்டேஜை ரெசிஸ்டர் வழியாக குறைக்கும் போது பார்த்திங்கன்னா, ரொம்ப நேரம் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஹீட் ஆகிடும். ஓவர் ஹீட் ஆகிட்டு இது என்ன ஆகும், உங்களுக்கு வெடிச்சிடும். அந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாது. இந்த மாதிரி நிறைய சேஃப்டி ப்ரொசீஜருக்காக இந்த கெப்பாசிட்டரை ரியாக்டன்ட் ஃபங்க்ஷன் மூலிமா நம்ம வோல்டேஜை ட்ராப் பண்ணுறோம். ஓகேவா? இதில் நம்ம இந்த இதில் பார்த்திங்கன்னா என்ன கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா 105J அப்படின்ற இது யூஸ் பண்ணுறாங்க. 105ன்றது மெயினான ஃபங்க்ஷன். இந்த J அப்படின்றது அதோடைய ப்ளஸ் ஆர் மைனஸ் வேல்யூ கால்குலேஷனுக்காக யூஸ் பண்ணுறது. நம்ம ரெசிஸ்டன்ஸில் எப்படி டாலரன்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இது ஒரு 680K யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை அப்படியே டைரெக்டாக இப்போ இந்த வோல்டேஜ் ட்ராப் ஆகிடுச்சு. இந்த ட்ராப் ஆன வோல்டேஜை நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க, ஒரு பிரிட்ஜு டயோடை யூஸ் பண்ணுறாங்க. பிரிட்ஜ் இந்த மாதிரி டயோடையும் யூஸ் பண்ணலாம். பிரிட்ஜ் டயோடையும் இதிலிருந்து டிசி எடுத்துக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இதிலிருந்து ஒரு சப்ளையை இங்கே இண்டிகேஷனுக்காக ஒரு ரெசிஸ்டரை போட்டு ஒரு எல்இடி கனெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது சார்ஜிங் இண்டிகேஷனுக்காக. ஓகேவா? இதுக்கப்புறம் இங்கே பிரிட்ஜிலிருந்து ஒரு அவுட்புட்டை டைரெக்டாக பேட்ரிக்கு கனெக்ட் பண்ண போகிறாங்க. பேட்டரியை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுதான் நார்மலி நம்மளுடைய எமர்ஜென்சி லைட்டில் இருக்குது. ஓகே, இப்போ இதில் என்ன கம்ப்ளைண்ட்ஸ் வருது அப்படின்னு பார்த்தா, நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த பேரலாக ஒரு ரெசிஸ்டர் எது கொடுக்குறாங்கன்னா, இந்த வோல்டேஜ் ட்ராப்பை கட் ஆஃப்ன்றது. அதாவது இப்போ சார்ஜ் ஆகியே இருந்ததுன்னா அப்படி நீங்கள் விரலில் அந்த இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் ஃபீவரிங் வரும். அதனால் உடனே அதை ஷார்ட் சர்க்யூட் பண்ணுறது, அதுக்காக ஒரு லோட் ரெசிஸ்டர் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது நெக்ஸ்ட்டு இந்த பிரிட்ஜு இதெல்லாம் ஓகே. சில இடத்துல என்னென்னா, இப்போ சைனீஸோடைய இதில் பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த ரியாக்டன்ஸை கால்குலேட் பண்ணாமல் ஏதோ ஒரு அப்ராக்ஸாக கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா,
இந்த சார்ஜர் வந்து அவுட் வந்து ப்ராப்பராக இல்லை, நாட் ப்ராப்பர். சரிங்களா? இப்போ இந்த போர்டு பாருங்கள், இது வந்து பிராண்டட் ப்ராடக்ட். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க பாருங்கள், இதில் இது பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி கொண்டாந்துட்டாங்க. கொண்டாந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரு டிரான்சிஸ்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணி ப்ராப்பராக ஸ்விட்சிங் பண்ணுறாங்க. அதே மாதிரி சிலதில் பார்த்திங்கன்னா ஜெனர் டயோட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஜெனர் டயோட் எதுக்குன்னா வேரியேஷன்ஸ். இப்போ இந்த ரியாக்டன்ஸ் வந்து அப்ராக்ஸாக 220 வோல்ட்டுக்கு கால்குலேட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்க. நம்ம கண்ட்ரியில் பார்த்திங்கன்னா 240 வோல்ட் வருது, 230 வோல்ட் வருது, இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷனல் வோல்ட் வரும்போது இங்கே எல்இடியும் எதுவும் ஆகாது. ஆனால் இதில் என்ன பண்ணும், நம்மளுடைய எல்இடி வந்து ஆன் பண்ணியே, எல்இடி ஆன் டைமில் சார்ஜ் போட்டிங்கன்னு வச்சுங்க, எல்இடி ஃபுல்லாக பர்ன் ஆகிடும். ஓவர் வோல்டேஜினால பர்ன் ஆகிடுச்சு. பர்ன் ஆன எல்இடி ஷார்ட் ஆகிருக்கும், பர்ன் ஆகிடுச்சு. இப்போ ஷார்ட் ஆகிட்டனால இப்போ பேட்ரி வந்து கனெக்ட் பண்ணியிருக்கணும் சுவிட்ச் மூலிமா. அதுக்கு வந்து ஒரு சேஃப்டி ஃபீச்சரும் இல்லாமல் இருக்கும். ஒரு டயோடோ ஒரு எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக இது பண்ணி சுவிட்சிலிருந்து டைரெக்டாக பேட்ரி டு சுவிட்ச் டு அப்படியே எல்இடி அப்படின்றது. பிட்வீனில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு டயோடு போட்டிருந்தா கூட ஒரு சேஃப்டி இருக்கும். இதனால் என்ன ஆகுது, டைரெக்டாக இந்த பேட்ரி ஷார்ட் ஆகிறதுனால அப்படியே இந்த பேட்டரியும் போயிடுது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ பேட்டரியிலேருந்து கனெக்ட் பண்ணும்போது ஒரு டயோடை போட்டு டயோட்லேருந்து வழியாக சுவிட்சு கொடுத்து அதை அவுட்புட் எடுங்க. அதாவது பேட்ரி டு ஒரு டயோடு டு சுவிட்சு கொடுத்து அதுக்கப்புறம் எல்இடி கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல ரிட்டர்ன் வோல்டேஜை இது அனுமதிக்காது. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு கொஞ்சம் சேஃபாக இதாகும். ஓகே, இல்லை நீங்கள் இன்னும் எனக்கு இது வேணும் அப்படின்னா ஒரு ஃபியூஸ் 100 ஓம் ஃபியூஸ் கூட யூஸ் பண்ணலாம். இது மூலிமாவும் நீங்கள் கம்ப்ளைண்ட்ஸை கிளியர் பண்ணலாம். ஓகே.